ஹாய் மை ஃபேமிலிஸ், வெல்கம் டு காரைக்குடி ஹோம் மேக்கிங். இந்த கிளி எப்படியெல்லாம் ஃபோட்டோக்கு போஸ் கொடுத்து அட்டகாசம் பண்ணுதுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். கடையில் ஆட்டி ரெடி ஆகி சிரிக்குது பாருங்க. அது போஸ்ட்லாம் நல்லா கொடுக்கும் தெரியுமா? நீ ஃபோன் வச்சுக்கல, அதுக்கு தான் இப்படி நிற்கும் இப்படி நிற்கும். நாங்களாம் ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கோ, அழகாக காட்டும். போஸ் கொடுக்குது. என்ன ஃபோன் எங்கே இருக்கு? ஃபோன் எங்கே இருக்கோ அங்கே திரும்ப பத்தியா? இங்கே பின்னாடி இருக்கும். ஹலோ ஹலோ, ஏங்க உங்களை கூப்பிட சொல்லுங்க. அக்கா சொல்லுமா? அக்கா அக்கா என்ன நீ ஃபோனை தள்ளி விட்டுருவோம், பார்த்து வச்சுக்கோ. என்னல வீடியோவே எடுக்கிறீங்க? வரவே வராது. கொடிக்கு போயிடுச்சுன்னா வராது. அக்காட்ட வாடி தங்க மயில். மாடிலையும் போயிட்டு மயில் இல்லது, கிளி. மயில் கிளை கிளை மயில் தங்க கலந்த நீதானே. டிங் டிங் சாப்பாடு. ஏய் தாடி கொன்றுவேன். இந்த பக்கமா சவுண்ட் கேக்குது. அம்மா கத்துது. ஏய் ரக்க அது மெலிஞ்சு போயிருக்கு. எங்கடா? ஆமா, இங்க உடைஞ்சிருக்கு. எங்க எங்க எங்க? இங்க உடைஞ்சிருக்கு. ஏய் தூக்கு தூக்கு. ரெக்கே தூக்கு. எங்கடா? ஏதோ ஒரு இருக்கு. அம்மா அண்டமா அண்டமா செல்ல வண்டமா. இருங்க அழகா இருங்க. இப்ப மட்டும் போஸ் கொடுத்துட்டு நிக்குது. அப்படிதான் ஒரு வாட்டி நகை குத்து தின்னு ஒரு வாட்டி ஒரே ஒரு நகத்தை இத்துனோண்டு தான் வெட்டினேன். ரத்தம் வந்துச்சா? நகத்துல ரொம்ப கஷ்டப்பட்டான். போஸ் கொடுக்காது. நீ வேணும். பார்த்தீங்களா எப்படியெல்லாம் இந்த கிளிக்குட்டி சாப்பிடுகிறது. என்ன கட் பண்ணிட சொல்லிட்டேன். ஒன்றும் இல்லைனா இதில் எது நல்லா இருக்கோ அது மட்டும் எடுத்துக்கோங்க. ஏங்க வெளியே வாங்க, கீழே போடுறாப்புல. அப்புறம் ஏன் கடிக்கிறாப்புல? அதுக்கு ஏதாச்சும் வாய்க்கு நம்ம அதனாலதான் பாவம், அதுக்கு பசிக்குதுல. பழம் சாப்பிடுறேன். கை கம்மி உங்களை யார் அடிக்குது? ஆமா, இட்ஸ் ஸோ எம்மி. இது அக்காவோடது. இந்த வீடியோ எடுக்கிறாள அந்த அக்காவோடது. சும்மா இருல, என் கை வலிக்குது. அதனாலதான் நான் கையில நான் வேறு ரொம்ப சென்சிட்டிவ். யாரு பயங்கரம். இங்க பாரு எப்படி குத்தி குத்தி ரத்தம் வந்துடும். நகத்தை கட் பண்ணி விடுங்கப்பா முதல்ல. என்னப்பா நகத்து என்ன? சும்மா வந்துருச்சு கையில. சும்மா இரு. அதிசயம் அதிசயமானால் நாக்கு வரும். இதுக்கு பல்லே இதோட மூக்கு தானா? வாயே இல்லை. வாயில் இந்த இடத்துல கொண்டுருவேன். கையை வேணா, என் கை வேணா யூஸ் பண்ணிக்கோ. மருதாணி மெஹந்திக்கு வேணாம். எடுக்கலக்கா, எடுக்கல. இந்தா ஃப்ளாஷ் ஆகிட வைக்க போல. கட் பண்ணி எடுக்கல். என்ன பண்ணுறீங்க? கொரடா இந்த இதுக்குள்ள இருக்கு பாரு. அப்புறம் என்ன ஃபேமஸ் ஆகிற போகிறாங்க உங்க தங்க போவாய். அம்மாட்ட சொன்னியா? அம்மா அதை ஃபோன் எடுத்துருக்கேன்னு சொன்னாங்க. பார்த்தீர்களா எப்படி சாப்பிடுகிறது இந்த குட்டி குட்டி? ஒடைச்சு நொறுக்குறாவ. இவன் நொறுக்குறாமா, நான் எதுவுமே பண்ணலாமா? இங்கே பயமா? அம்மா பயமா இருக்குமா? நீ கை வத்தியா?
பார்த்தீர்களா, இந்த 50-50 பிஸ்கெட்டை இந்த மாதிரி கிளிகளுக்கு கொடுத்தீங்கன்னா விரும்பி சாப்பிடும். வாய்ஸ் ஓவர் அப்புறம் தானே? வாய்ஸ் ஓவர் இப்போவா இல்லை அப்புறம்? அப்புறம் என்ன பண்ண இந்த மெஹந்தி நான் போட்டது. ஆமா, இந்த மெஹந்திக்காக தான் இந்த வீடியோ எடுக்கிறோம். என் கை யூஸ் ஆகுது பத்தியா மெஹந்திக்கு, அழகா இருக்கு. லட்டு சாப்பிடுது. இந்த பிள்ளை சாப்பிடுது. இந்த பிள்ளை வந்து வளர்க்க மட்டும் தானே செய்யுது, சோறு தண்ணி கொடுக்க மாட்டேங்குது இந்த பிள்ளை. கொஞ்சம் மட்டும் அது கொஞ்சம் அவங்க தின்னுது. அது சும்மா தான் கடிச்சு போடும். மொறுன்னு இருக்கிறது மட்டும் தான் அவங்க கடிச்சு போடும். பரவாயில்ல, ஏதோ பண்ணுதுல, சாப்பிடுது. அதுக்கு பிடிச்சிருக்கு. முழுங்குது. அது சும்மா அது காட்டும் அப்படி முழுங்குது. அது பாவம், அது பசியில இருக்கு. கொடுமைப்படுத்துறாங்க, சாப்பாடு போட மாட்டாங்க. கீழே கொட்டுதா. என்னோட இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Meet you soon in my next video. Thank you, my family.